பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் உங்கள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த காலையிலும் கர்த்தருடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை ஞாபகப்படுத்தும்படி விரும்புகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 30வது வசனம். நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சம், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறவன் ஞானமுள்ளவன். நீதிமான்களுடைய வாழ்வின் பலனாக அவர்களுக்கு கிடைப்பது ஜீவ விருட்சம். வெளிப்படுத்தின விசேஷத்தில் கர்த்தர் சபைக்கு கொடுத்திருக்கிற ஒரு ஆசீர்வாதம், ஜீவ விருட்சத்தின் கனியை அவனுக்கு புசிக்க கொடுப்பேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்டு நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிற சபைக்கு ஆண்டவர் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக அவர்கள் இருந்தால் ஜீவ விருட்சத்தின் கனியை அவர்கள் புசிப்பார்கள் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். நீதிமான்கள் ஜீவ விருட்சத்தை பலனாக பெற்றுக்கொள்வார்கள். பூமியிலே ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறவன் ஞானமுள்ளவன். கர்த்தருடைய சபையானது ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் இந்த பூமிக்கு ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிற திட்டத்தோடு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். நம்மை சுற்றிலும் ஜனங்கள் சூழ்ந்து கொள்ள வேண்டும். நீதிமான்கள் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி கொண்டு ஞானமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஜனங்களை ஆதாயப்படுத்திக் கொள்ள வேண்டிய தயவை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஞானமுள்ள மனுஷன் அப்படி ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறதில் கவனம் செலுத்துகிறான். இந்த காலையிலே இதன் ஆசீர்வாதங்களை காண கர்த்தர் நமக்கு உதவி தருவாராக. நமக்கு பலனாக ஜீவ விருட்சமும் ஆத்துமாக்களை இந்த பூமியிலேயே ஆதாயப்படுத்திக் கொண்டு ஜனங்கள் சூழ்ந்திருக்கும் ஒரு வாழ்வை காண கர்த்தர் கிருபை தருவாராக. ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். இந்த அருமையான காலை வேளையிலும் கர்த்தாவே, இதன் ஆசீர்வாதங்கள் எங்கள் வாழ்வை நிரப்ப ஜெபிக்கிறோம். நீதிமானாக வாழ்வதின் பலன் என்ன? நான் துன்மார்க்கமாய் ஜீவிக்காமல் குற்றமில்லாமலே என் கைகளை கழுவி நான் வாழ வேண்டிய அவசியம் என்ன என்று நினைக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த காலையில கர்த்தருடைய தயவினாலே உற்சாகம் உண்டாவதாக. எங்களுக்கு பலன் உண்டு, அது ஜீவ விருட்சம். கர்த்தாவே, ஞானமுள்ள ஒரு மனிதன் பூமியிலே ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறவனாக இருக்கிறான். நாங்களும் கர்த்தருடைய ராஜ்யத்துக்காக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். எங்கள் ஆண்டோர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இவைகளை வேண்டி கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். God bless you.